வணக்கம். உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உணவுப் பொருள் சுக்கு. பொதுவாக இஞ்சி காஞ்சாதான் சுக்கு அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம மருத்துவமனையில் சுக்கு சாப்பிடுங்க அப்படின்னா சுக்குன்னா என்ன சார் அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இஞ்சியை உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடியதான் நம்ம சுக்குங்கிற விஷயமே தெரியாமல் இருக்கும். சுக்குங்கிறது ஏன் அப்படி சுக்குன்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நீர் சத்தே இல்லாமல் சுண்டி போகிறது தான் சுக்கு. இப்போ இஞ்சியில் இருக்கக்கூடிய நீர் சத்து எதுவுமே இல்லாமல் சுருங்கி போயிருக்கக்கூடியதான் அதுக்கு சுக்கு அப்படிங்கிற மாதிரி அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஒரு பழமொழியுமே உண்டு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியுமே உண்டு. அந்த மாதிரியான ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா சுக்கு தான். நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டிலே இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மருந்து பொருளே இதை குறிப்பிடலாம். இந்த சுக்கை அன்றாட உணவில் நம்ம எப்போ எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, காலையில் இஞ்சி சாப்பிட்ணும், மத்தியானம் சுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காலை இஞ்சி கடும்புகள் சுக்கு, சாயங்காலம் கடுக்காய் சாப்பிட்டா கோலை ஊன்றி நடக்கக்கூடிய பெரியவர் கூட கோலையை விட்டுட்டு நல்லா நடந்து போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொற்றொடர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காயகற்ப மருந்து தான் இந்த சுக்கு நம்ம குறிப்பிடலாம். இதை மத்தியானம் தான் நம்ம எடுத்துக்கிற வழக்கத்தில் இருக்கணும். இப்போ மத்தியானம் சுக்கை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கை எப்போவுமே மேல் தோலை நீக்கி தான் பயன்படுத்தணும். அதை ப்ராசஸ் பண்ணும்போது அதில் சுண்ணாம்பெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த தோலை நீக்கிட்டு தான் பயன்படுத்தணும் சித்தர்கள் எப்போவுமே குறிப்பிடுவாங்க. சுக்குக்கு புறநஞ்சு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுவாங்க. அதில் மேல் தோலோடு சாப்பிடும்போது செரிமானத்துக்கு உகந்ததாக இருக்காது. அதனால் எப்போவுமே இஞ்சி சுக்கு ரெண்டுமே பயன்படுத்தும் போது தோல் சீவி பயன்படுத்துகிற வழக்கத்தை எடுத்துக்கணும். நண்பகலில் எப்படி எடுத்துக்கிறது காயகற்ப மருந்தா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோன்னா, இந்த சுக்கு வெந்நீராக நம்ம குடிக்கலாம். சுக்கு காப்பி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு 100 கிராம் அளவு சுக்கை தோல் சீவி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு 50 கிராம் அளவு கொத்தமல்லி விதை தனியாக சொல்கிறோம் இல்லையா, அதையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டோன்னா உடலில் மத்தியானம் அந்த அருந்தும்போது அந்த பானத்தை அருந்தும்போது உடலுக்கு எந்த ஒரு நோயுமே ஏற்படாமல் ஒரு நல்ல ஒரு திடத்தை தரக்கூடியதாக, இந்த பித்தத்தை குறைக்கக்கூடியதாக ஒரு முக்கியமான ஒரு பானமாக இந்த சுக்கு நீர் இருக்கும். இது எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கும். இப்போ மருந்து அப்படிங்கும்போது உடலுக்கு நன்மை கருதி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட முடியாது. எப்போவுமே நல்லா இருக்கிற உடம்புக்கு மருந்து தேவைப்படாது. இந்த மாதிரியான ஒரு சில பொருட்கள் தான் நம்ம உணவாக பயன்படுத்துகிற ஒரு சில பொருட்களை தான் நம்ம நன்றாக இருக்கும்போதும் எடுத்துக்கலாம். அதாவது ப்ரிவென்டிவ் மெஷராக எடுக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிட்டு தான் சொல்லணும். இப்போ சில மருந்துகள் குறிப்பிட்டிருப்பாங்க, இது நோயுற்றவர்கள் மட்டும்தான் எடுத்துக்கணும், இது செரிமான தொந்தரவு இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது, இது இல்லறத்தில் இருக்கிறவங்க எடுக்கக்கூடாதுன்னு குறிப்புகள்லாம் இருக்கும். நம்ம நன்மை கருதி எல்லாருமே எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. அந்த சுக்குக்கு இந்த விதிவிலக்கு எதுவுமே இல்லை. இந்த சுக்கு எல்லா காலத்துலேயும் எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே நண்பகல் பானமாக இந்த குறிப்பிட்ட இந்த வெயில் காலத்தில் இளவேனில் முதுவெயில் காலத்தில் மத்தியான நேரத்தில் இந்த சுக்கு நீர் அருந்தினீங்கன்னா வெயினால் வரக்கூடிய பல்வேறு நோய்களை தடுக்கக்கூடிய ஒரு நன்மை மிகுந்த ஒரு பானமாக இருக்கும். ஐஸ்வர்யா ரெடியாக இருக்காங்க. சுக்கு வச்சு இன்றைக்கி என்ன செய்ய போகிறாங்கிறத பார்க்கலாம். அதற்கு பிறகு நான் சுக்கோட மீதி பலன்களை உங்களுக்கு குறிப்பிடுறேன். வணக்கம். இன்னைக்கு உணவை அமிர்தம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது சுக்கு சாதம். சுக்கோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை டாக்டர் அருண் சொன்னார். சுக்குன்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது சுக்கு காப்பி தான் எல்லாருக்கும். ஆனால் ஏன் சுக்கை வச்சு ஒரு பொடி ரெடி பண்ணி அதை சாதமாக கலக்கக்கூடாது? பயந்துராதிங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் சுக்கு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுக்கு சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: சுக்கு, துவரம் பருப்பு, மிளகு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, சீரகம், உளுந்து, உப்பு, எண்ணெய். எல்லாருக்கும் பொடின்னு சொன்ன உடனே இட்லி மிளகாய் பொடி இல்லை பருப்பு பொடி ஞாபகத்துக்கு வரும். பருப்பு பொடியோட ஒரு சின்ன வேரியேஷன் தான் இந்த சுக்கு பொடி. வாணலியில் எண்ணெய் விட்டு துவரம் பருப்பு, காஞ்ச மிளகாய், மிளகு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு மிக்சியில் குறைன்னு அரைச்சிட்டு அதோட இன்னும் கொஞ்சம் சுக்கும் போட்டு நல்லா அரைச்சிட்டு தாளிச்சு கொட்டி சாதமாக கலந்தா அதுதாங்க சுக்கு சாதம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சமாக மிளகு, காஞ்ச மிளகாய். மிளகு போட்டிருக்கிறதால காஞ்ச மிளகாவை பார்த்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு 3 மிளகாய் போட்டால் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு உரப்பு கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா இன்னும் 2 மிளகாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை,
நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதோட கொஞ்சமாக சுக்கு சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதோட சால்ட் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா சால்ட் இல்லாமல் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சாதம் கலக்கும் போது அதுக்கு எவ்வளோ சால்ட் வேணுமோ அந்த அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நாம் சாதமாக கலந்துக்கலாம். சாதம் தான் கலக்கணும்னு இல்லை, நீங்கள் இட்லி தோசை சாப்பிடும்போது இட்லி மிளகா பொடிக்கு பதிலாகவும் இந்த சுக்கு பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், அந்த மாதிரி கிழங்கு வகைகளை யூஸ் பண்ணி நாம் பொரியல் பண்ணுறதா இருந்தால் இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த சுக்கு பொடியை கொஞ்சமாக ஆட் பண்ணி இறக்குனா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், டைஜஷனுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு நாம் அரைச்சிடலாம். பருப்பு, காஞ்ச மிளகாய், மிளகு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சியில் போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் சுக்கை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா மிக்சியில் அப்படியே போட்டால் அது நல்லா மசியாது, அதனால் தட்டி வச்சுருக்கேன். அந்த சுக்கு பொடியை கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். மேஜராக இது வந்து சுக்கு பொடி தான். முன்னாடி நீங்கள் 2 காரம் ஆட் பண்ண போகிறீங்க. ஒன்று மிளகு காரம், இன்னொன்று மிளகா காரம். உங்களுக்கு மிளகா வேண்டாம் அப்படின்னா முதல்லையே மிளகு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு மீதிக்கு வந்து நீங்கள் சுக்கை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு மிளகு வேண்டாம் அப்படின்னா மிளகாவை மேஜராக ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சுக்கை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுலேயே வந்து சால்ட் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக சால்ட். இப்போ நம்ம இதை கோர்ஸ் பவுடராக பொடி பண்ணிக்கலாம். சுக்கு பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கிறதால கருவேப்பிலை வாசனை சுக்கு வாசனையோடு சேர்ந்து ரொம்ப நல்லாவே ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வானலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டிக்கலாம். எப்படியும் நம்ம சாதம் வடிக்கும் போது வீட்டில் சாதம்லாம் மிச்சமாகும். அந்த நேரத்துக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொடி வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் இமிடியேட்டாக கலந்துட்டு அப்பளமோ ஊறுகாவோ தயிரோ இருந்தால் மட்டும் போதும், சீக்கிரமாக சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொஞ்சமாக ஆயில், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், 2 உளுந்து, சிட்டிக்க பெருங்காயம், உளுந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை லைட்டாக டாஸ் பண்ணிவிட்டு இதில் நாம் பொடி பண்ணி வச்சுருக்க பொடி நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து பொடி வந்து லைட்டாக கலந்து சாப்பிட்டா பிடிக்கும். சில பேருக்கு வந்து ஃப்ளேவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதாவது பொடியை வந்து கொஞ்சம் தூக்கலாக கலந்து சாப்பிடுவாங்க. பார்க்கவே லைட் க்ரீனிஷாக ரொம்ப நல்லா இருக்குது சுக்கு சாதம். சுக்கு உடம்புக்கு நல்லது, ஆனால் சுக்கு காப்பி தவிர வேறு எந்த ஃபார்மில் வந்து சேர்த்துக்கிறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சுக்கு பொடி சாதமாக கலந்து சாப்பிடலாம். இந்த பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 15 to 20 days வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த சுக்கு சாதத்துக்குன்னு தனியாக நீங்கள் சாதத்தை வடிக்க வேண்டாம். வீட்டில் ஏற்கனவே மிச்சம் இருக்கிற சாதத்தை வச்சே இந்த சுக்கு சாதத்தை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். 10 to 15 minutes தான் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியானது மட்டும் இல்லாமல் வாய்க்கு ரொம்பவும் ருசியாக இருக்கும் இந்த சுக்கு சாதம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுக்கு சாதமாக செஞ்சு காமிச்சிருக்காங்க. நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி சுக்கை வந்து மத்தியான நேரத்தில் தான் சாப்பிடணும்னு சொன்னேன் இல்லையா? சுக்கு சாதமாக செஞ்சு நம்ம மத்தியான உணவில் வந்து சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல ஒரு செரிமானத்தை ஏற்படக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஒரு சாதமாக இருக்கும். இப்போ செரிமான தொந்தரவு வந்து நீக்கக்கூடிய பொருட்களில் முதன்மையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கை வந்து குறிப்பிடலாம். ஒரு சித்தர் வந்து எழுதியிருப்பார், தேரையர் சித்தர் எழுதியிருப்பார், சுக்கும் சாரணை வேரும் நம்ம வந்து கஷாயம் வச்சு குடிக்கும்போது மந்தம்ங்கிற ஒரு சொல் நாட்டை விட்டே ஓடி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த வயிற்றில் செரிமான தொந்தரவுல ஏற்படக்கூடிய அந்த மந்த நோயை நாட்டை விட்டு விரட்டுற அளவுக்கு அது வந்து சிறப்பித்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நன்மை மிகுந்த ஒரு பொருளாக வந்து இந்த சுக்கு சொல்லப்படுது. சளி சார்ந்த நோய்களாக இருந்தாலும் சரி, பித்தம் சார்ந்த நோய்களாக இருந்தாலும் சரி, இல்லை வாதம் சார்ந்த நோய்களாக இருந்தாலும் சரி, இந்த 3 நோய்களுமே, இந்த 3 நாடியினால் வரக்கூடிய தொந்தரவுகளையுமே நீக்கக்கூடிய முக்கியமான பொருளாக வந்து நம்ம வந்து சுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான பொருளை தான் காயகற்ப மருந்து அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து குறிப்பிடுவாங்க. அதை தான் நோய் இல்லாத நிலையிலும் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். நோய் உற்ற நிலை, நோய் இல்லாத நிலை, இயல்பாக இருக்கக்கூடிய நிலை எல்லாருமே எடுக்கக்கூடிய, அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களும் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் இந்த காயகற்ப மருந்துன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சுக்கை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டோன்னா பல்வேறு வகையான நோய்கள்லேருந்து விடுபட முடியும். தலைவலிக்கு வந்து பத்து போடலாம். சுக்கை உரசி பத்து போடுற வழக்கம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பிரசவ காலத்தில் வந்து பிரசவத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய பல சிக்கல்களை நீக்கிறதுக்கும் சுக்கு களி வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ சுக்கில் செய்யக்கூடிய லேகியம், பிரசவ நடகாய லேகியம் வந்து சொல்லுவாங்க, சௌபாக்கிய சுண்டி அப்படின்னு கூட குறிப்பிடுவாங்க. இது எல்லாமே தாய்மார்களுக்கு வரக்கூடிய இயல்பான அந்த கருப்பை மாற்றத்துக்கும் இயல்பான மாற்றத்துக்கு உதவும், தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறதுக்கும் உதவும். அந்த மாதிரி பிரசவ காலத்துக்கு பிறகு ஒரு 10 நாள் சுக்குக்களி கொடுக்குற வழக்கமே உண்டு. அந்த மாதிரி பிரசவகால சிக்கல்களையும் பிரசவத்துக்கு பிறகு வரக்கூடிய பல நலம் பேணுவதற்கும் இந்த சுக்கை வந்து அன்றாட மருந்தாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். சுக்கை வந்து நம்ம மதிய உணவாக எடுக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே, எந்த ஒரு நோயும் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு நன்மை மிகுந்த ஒரு பொருளாக இருக்கும். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வேறொரு உணவுப் பொருளோடு அவங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.